हेलो फ्रेंड्स, ना धनलक्ष्मी पेसुरेन। थर्ड डे ऑफ ऑनलाइन वर्कशॉप ऑन मैटलैब लैटेक्स सेज मैथ। हम इनकी इंट्रोडक्शन टू सेज मैथ पाक पोरोम। अदुक्कु मुन्नाडी इंद सॉफ्टवेयर पत्ती तेरिंजिक्किरदुक्कु नमक्कु ओरु चांस कोडुत्त कादर मोहिदीन कॉलेज को अदोड ऑर्गेनाइजर रियाज दीन को नम्ब थैंक पण्णिक्कलाम। इदु वंदु यूस्फुल वर्कशॉप। मैथमेटिक्स पढ़ी मैटलैब लैटेक अंड सेज मैथ देव इन नम्बर मैथ्स रिसर्च पड़ोना नमुक पेपर टाइप पड़े लैटेक देव एमएससी प्राजेक्ट कूड़ा लैटेक टाइप पड़ला। सेज मैथ वो युद्ध यूस अब नम्बर हायर स्टडी मैथ्स पड़े नम्बर रिसर्च सेज मैथ रोम यूसा अदार टीचिंग मैथ्स को मैथ्स टीचर्स सेज मैथ यूस पड़ी टीच पड़ा। एपी सेज मैथ यूस पड़ी टीच पड़े अभी आरएमएस कॉन्फ्रेंस 2015 अजीत सर वो पेपर प्रेसेंट पड़ा अभी पाती सेज मैथ यूस पड़ी एपी टीच पड़े क्लास रूम टीचिंग सेज मैथ एपी यूस पड़ा अब पाती क्लास रूम टीचिंग सेज मैथ यूस पड़ा अंड रिसर्च सेज मैथ वो रोम यूस्फुला सेज मैथ इतनी वर्क पड़े अभी पाक नम्बर अदोड अफिशियल वेबसाइट पत्ती तेरिंजिक्कलाम। सेज मैथ अब गूगल टाइप पण्णोना सेज मैथ डॉट ऑर्ग अप्पडिंगरदा सेज मैथोड अफिशियल वेबसाइट इदिले कुडुत्तिरुक्कांगा। इदु वंदु ओपन सोर्स मैथमेटिकल सॉफ्टवेयर सिस्टम। इदु कंप्यूटेशनुक्कु मैथमेटिक कंप्यूटेशनुक्कु यूस पण्ण ओरु सॉफ्टवेयर सिस्टम। सो इंद लिंक ओपन पण्णोना नमक्कु अदोड अफिशियल वेबसाइट ओपन आयिडुम। सो इत वेबसाइट यूस पड़े नम्बर वो सेज मैथ पड़ना फुला ऑनलाइन मूलमे नम्बर कल ना रिसर्च पड़े नाना इतमें कटे ना वो कोडिंग थ्योरी ना वर्क पड़े वर्क पड़े वो एफ टू एन कोडिंग थ्योरी फुलाे वर्क पड़े एफ टू एन स्पेस टू पवर एन एलिमेंट्स इन और कंडीशन चेक पड़ोना टू पवर एन एलिमेंट्स मैनुअल चेक पड़ा। सो अदा प्रोग्राम इत प्रोग्रामिंगिका मैटलैब अंतमान साफ्टवेयर यूस पड़ा इतना कासु कटी वांगस्ट पल लक्ष पण कटी वांग मैटलैबा अभी एल इंस्टिट्यूटाल पण कटी वांग इंस्टिट्यूट ना फंडिंग अगर मटा मैथमेटिक मैटलैब पर्चे पड़वा अब पर्चे पड़ा अ इंस्टिट्यूटोड सिस्टम मटम टीचरों पर्सनल लैपटापो इन स्टूडेंटो पर्सनल लैपटापो अंस्टॉल पड़ी तरमाटा। सो अज मैथ और अड्वांटेज इतनी फ्री सॉफ्टवेयर इतनी एलें पर्सनल लैपटाप डाउनलोड पड़ी इंस्टॉल पड़ी। सो वाइसेज वाइसेज एक्सपर्ट एक्सपर्ट्सा कमेंट चलें वाइसेजन अभी ई कैन इंस्टॉल इट एनीवेर आई वांट माय ऑफिस कंप्यूटर लैपटॉप द कंप्यूटर इन द लेक्चर हॉल एनीवेर ओवर अपडेट वो नम्बर एं पणम नम्बे अप्डेट पड़ा डाउनलोड पड़ी इंस्टॉल पड़ा। सो इत वो फ्री सॉफ्टवेयर अंड ओपन सॉफ्टवेयर और स्मॉल टूर पाक सेज मैथ पी सेज मैथ एपड़े यूस पड़ना और कैलकुलेटर यूस पड़ना 3+5 अत मैट्रिक्स इनवर्स कैंडपिटे जस्ट और टू इतना और 2x2 मैट्रिक्स मैट्रिक्सो इनवर्स कैंडपिटा कमेंट इंब मैट्रिक्स इनवर्स कैंडपिटक नम्बर अंत फुल फार्मुलाकान अड प्रोग्राम एलव इनबिल्टा नया रिसर्च टीम वो प्रोग्राम एलचर अड्डे नम्बर अंत मैट्रिक्स मैट्रिक्स टाइपनी कोडा मैट्रिक्सो इनवर्स वो इनना सेज मैथ वो ओपन सॉफ्टवेयर अब इंला कोडुमे ओपन वे सेज मैथ यूस पड़ेना प्लाट पड़े साइन एक्स कर्व कर्व प्लाट पड़ी कामिकल टीचर्स वो स्टूडेंट्स के प्लाट पड़ी कामी क्लास एड़कलां। सो प्लाटिंग सेज मैथ यूस्फुला अदा और स्मॉल टूर अबाउट सेज मैथ नरिया ऑनलाइन वीडियोस सेज मैथ कत्ते करते के इतना हेल्प अब वीडियोस वो
இது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் டு சேஜ் வீடியோ. இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இதே மாதிரியான ஒரு வீடியோ தான் அது. இந்த மாதிரி வீடியோஸையும் நீங்கள் யூடியூப்ல இருந்து கூட பார்த்துக்கலாம், இதுலேயும் பார்த்துக்கலாம். இது வந்து கிராஃப் தியரி இன் சேஜ். கிராஃப் தியரி சேஜ் மேத்தில் கிராஃப் தியரிக்கான அந்த புக்கு மட்டுமே 1000 பேஜ் இருக்குது. அதில் எல்லா கிராஃப்ஸ் பற்றின டீட்டெயில்ஸும் இருக்கும். அந்த ஜஸ்ட்டு அந்த கிராஃப் பற்றி எழுதல, அந்த கிராஃபில் யூஸ் பண்ணுற கோடு மட்டுமே உள்ள புக் வந்து 1000 பேஜ் இருக்குது அந்த ரெஃபரன்ஸ் மேனுவல். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அமேசிங்காக இருந்தது. ஸோ இது கிராஃப் தியரி இன் சேஜ் மேத். இது ஒரு இன்ட்ரொடக்ஷன் ப்ரோக்ராம் தான், எப்படி கிராஃப் வரையிறது, பேசிக் கிராஃப் எப்படி வரையிறது அப்படின்றத பற்றி. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சேஜ் மேத்தை வந்து நம்ம ஆன்லைன்லேருந்தே கற்றுக்கலாம். நம்மளே சாஃப்ட்வேர் ஈஸியாக அது ஃப்ரீ அண்ட் டவுன்லோட் பண்ணி போட்டு நம்மளே நெட்லேருந்தே எல்லாத்தையும் படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஸ்மால் டுட்டோரியல் அபவுட் சேஜ் மேத். இதிலே கொடுத்துருக்காங்க எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது. இந்த ஒரு ஒரு லிங்க்கும் கிளிக் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்றுத்துலேயும் வரும். இன்ஸ்டாலேஷன் எப்படி, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, ஃபங்க்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் சேஜ் மேத்தில், பிளாட்டிங்க்கான கமெண்ட்ஸ் என்னென்ன. இப்போ இதை பிளாட்டிங்கை கிளிக் பண்ணோம்னா நமக்கு இந்த இடத்துல பிளாட்டிங்கை பற்றின ஒரு ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன் தான் இதில் இருக்கும். ஆனால் பிளாட்டிங்க்குன்னே 2D பிளாட்டிங்க்குன்னு தனியாக ரெஃபரன்ஸ் மேனுவல் இருக்குது, தனியாக புக் இருக்குது. 3D பிளாட்டிங்க்குன்னு தனியாக புக் இருக்குது. அந்த ஒரு புக்கும் 300 பேஜுக்கு மேலே இருக்கும். அதில் உள்ள கோட்ஸ் ஒரு வெறும் கோட் மட்டும்தான் அதில் இருக்கும் அண்ட் அந்த கோடுக்கான எக்ஸ்பிளனேஷன். இது வந்து ஒரு சர்க்கிள் வரைஞ்சிருக்காங்க, சர்க்கிள் வித் சென்டர் 00 ரேடியஸ் 1. இது அதில் கலர் கொடுத்துருக்கிறதுக்கானது கிராஃபிக்ஸ்க்கு. ஸோ 2D பிளாட்டு அண்ட் 3D பிளாட்டு அதுக்கான ஒரு ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன் அந்த கோட் பற்றி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரெஃபரன்ஸ் மேனுவல். அங்கே ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன் பார்த்தோம். இந்த ரெஃபரன்ஸ் மேனுவல்னால் ஒவ்வொரு டாபிக்ஸை பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக, இப்போ லீனியர் ஜிப்ரா எடுத்துன்னா லீனியர் ஜிப்ரால மேட்ரிக்ஸஸ் அண்ட் மேட்ரிக்ஸ் ஸ்பேசஸ், வெக்டர்ஸ், ஃப்ரீ மாடல்ஸ். இப்போ மேட்ரிக்ஸை கிளிக் பண்ணோம்னா மேட்ரிக்ஸ்க்குள்ளே எவ்வளோ டாபிக் இருக்கு பாருங்கள், மேட்ரிக்ஸ் ஸ்பேசஸ் இப்படி எல்லாம் நிறைய டாபிக் வரும் மேட்ரிக்ஸ்க்குள்ளே. அதில் மேட்ரிக்ஸ் ஸ்பேஸை கிளிக் பண்ணோம்னா மேட்ரிக்ஸ் ஸ்பேஸில் உள்ள அந்த கோடெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன் தான், எப்படி பேசிஸ் கண்டுபிடிக்கிறது, எப்படி டைமென்ஷன் கண்டுபிடிக்கிறது. மேட்ரிக்ஸ் ஸ்பேஸ்னால் என்னென்னா செட் ஆஃப் ஆல் 6x6 மேட்ரிக்ஸஸ் ஓவர் த ஃபீல்ட் கியூப். இந்த கோடுக்கானது 6,6க்கானது. QQ of 2னா செட் ஆஃப் ஆல் 2x2 மேட்ரிசஸ் ஓவர் த ரேஷனல் ஃபீல்டு கியூ, அதுதான் மேலே கொடுத்துருக்காங்க. அதில் டைமென்ஷன், பேசிஸ் என்ன, இதெல்லாம் இதில் பண்ணலாம், என்னென்ன இதில் யூஸ் பண்ணுறாங்கன்றதுக்கான ஒரு ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன். இதுக்கெலாம் தனியாக புக்ஸ் இருக்குது. ஓ, லைப்ரரியில் போனீங்கன்னா என்னென்ன புக் இது வரைக்கும் சேஜ் மேத்தில் பப்ளிஷ் ஆயிருக்கு அப்படின்ற டீட்டெயில் இதில் வருது. இந்த புக் இந்த சேஜ் பிகினர்ஸ் கைடு, இந்த புக் பார்த்து தான் நான் ஃபார் லூப்பு அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஃபார் ஈஃப், ஸோ எப்படி பேசிக்காக டைப் பண்ணுறது, என்னோட ரிசர்ச்க்கு தேவையானது ஒரு ஸ்மால் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இந்த புக்கை தான் நான் படித்தேன். இதிலே எல்லா புக்ஸும் இருக்குது, என்னென்ன புக் இருக்குன்ற டீட்டெயில் இருக்குது. இப்போ நம்ம டைப் பண்ணும்போது நமக்கு எதனா ஒரு டவுட் வருது, இதுக்கான கோட் நமக்கு என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னா, இப்போது எல்லாமே சேஜ் மேத்தில் எல்லாமே ஓப்பனாக இருந்தாலும் எல்லா கோடும் இன்னும் ஃபுல்லாக கண்டுபிடிச்சி முடிக்கல. ரிசர்ச் குரூப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ உங்களோட ரிசர்ச் ப்ராப்ளமில் உள்ள கோடெல்லாம் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. கோடிங் தியரியில் பேசிக்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஒரு பர்டிகுலராக அந்த டாபிக் இன்னும் டெவலப் ஆகலைன்னா அதுக்கான கோடெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம ஏதாவது கண்டுபிடிக்கிறதுக்கு எதனா ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அப்போ நம்ம கொஷின் ரைஸ் பண்ணலாம். அந்த கொஷினுக்கு அவங்க ஆன்சர் எக்ஸ்பர்ட் வந்து ஆன்சர் கொடுப்பாங்க. ஸோ இப்போ அப்படி கேட்கப்பட்ட ஒரு க்வெஸ்சன் தான் இது, வந்து ஒரு ஸ்மால் க்வெஸ்சன். நமக்கு f(x) தெரிஞ்சதுன்னா நம்ம எப்படி f(x) இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறது, ஜஸ்ட்டு அதுக்கான ஆன்சர் தான் இது. f(x)(x²)னா f(x) இன்வெர்ஸ்னு நம்ம ஆஸ்க் பண்ணால் போதும், அதே ஆன்சர் வந்துடும். ஸோ இதுதான் சேஜ் மேத்தை எப்படி நம்ம அந்த வெப்சைட்லேருந்தே லேர்ன் பண்ணிக்கிறது அப்படின்றதுக்கானது. ஸோ இப்போ இதெல்லாம் கற்றுக்கிட்டால் கூட எப்போ இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, சேஜ் மேத்தை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி நம்ம லேப்டாப்பில் யூஸ் பண்ணும்போது தான் அதை நம்ம வந்து நிஜமாகவே படிக்க முடியும். அட்லீஸ்ட் உங்கள் டிபார்ட்மெண்ட் சிஸ்டமில் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது தான் உங்களால் அதை கற்றுக்க முடியும்.
ஸோ இது அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதிலே டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. விண்டோஸ் யூஸ் பண்ணுறதுனால தான் வெர்ச்சுவல் பாக்ஸ் யூஸ் பண்ணி தான் சேஜ் டவுன்லோட் பண்ண முடியும். லினக்ஸில் அது இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஜிப் ஃபைல் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஜிப்பை வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த உங்களுக்கு லினக்ஸில் சேஜ் மேத் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஆர்கனைசிங் செக்ரட்டரி ரியாசுதீன் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் உங்கள் லேப்டாப்லேயே உங்களுக்கு லினக்ஸ் இன்ஸ்டால் பண்ணி சேஜ் மேத்தும் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பாரு. ஸோ நான் லினக்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா இந்த சாஃப்ட்வேரை எப்படி ஓப்பன் பண்ணுறது, இதை டெர்மினல் வழியாக யூஸ் பண்ணலாம். டெர்மினலை மெனுவில் போயிட்டு இங்கே டெர்மினல் அப்படின்னு அடித்தோம்னா டெர்மினல் ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், அப்போ தான் சிஸ்டம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். சேஜ் மேத் எல்லாரும் யூஸ் பண்ணுங்க, இது ரொம்ப ஈஸியானது தான். ஸோ டெர்மினல் வழியாகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம டெர்மினலில் போயிட்டு சேஜ் அப்படின்னு டைப் பண்ணோம்னா மெனுவில் போய் டெர்மினல் அடித்தா இந்த டெர்மினல் ஓப்பன் ஆகிடும். இதில் போய் சேஜ்னு டைப் பண்ணோம்னா அதுவே சொல்லுது நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு. ஜஸ்ட் நோட் புக் இப்படி அடித்தா போதும், நோட் புக் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடும். டெர்மினல்லே சேஜோட கமெண்ட்ஸையும் அடிப்பாங்க, ஆனால் நோட் புக் இருந்தால் தான் கொஞ்சம் வசதியாக இருக்கும். டேபெல்லாம் க்ளோஸ் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே சேஜ் மேத்தை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இப்போ இதுதான் சேஜ் மேத்தோட நோட் புக். இதில் யூசர் நேம் வந்து அட்மின். இந்த செட்டிங்ஸில் போய் நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நியூ ஒர்க் ஷீட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய புது ஒர்க் ஷீட் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த ஒர்க் ஷீட்டுக்கு போய் நீங்கள் எதனா நேம் வச்சுட்டு அதை ரீநேம்னு கொடுத்தீங்கன்னா நேம் சேஞ்ச் ஆகிடும். அன்டைட்டில்டு 1 அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ ரீநேம் ஆயிடுச்சு. இப்போ இது ஒன்று ஒன்று செல்லு, இதில் போயிட்டு நான் 2+3 அப்படின்னு வச்சேன்னா எவாலுவேட் கொடுத்தோன்னா ஆன்சர் வந்துடும். கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, நம்ம மல்டிபிள் டேப்ஸ் ஓப்பன் பண்ணதுனால அந்த மாதிரி வருது. இப்போ இதை ஃபைலில் போய் நம்ம என்ன பண்ணலான்னா இதுங்கேருந்தே நியூ ஒர்க் ஷீட் ஓப்பன் பண்ணலாம். ஒர்க் ஷீட்டை ஃபைலில் ஆன்சர் வந்துச்சு. ஃபைல்லேருந்து நம்ம இங்கே லோட் பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் ஷீட்டை சேவ் பண்ணலாம், இதுக்கு வேறு பேர் வைக்கலாம், காப்பி பண்ணலாம், டெலிட் பண்ணலாம். இந்த ஆக்ஷன்ஸ்லாம் இந்த ஃபைலில் இருக்குது. ஆக்ஷனில் போனீங்கன்னா இப்போ ப்ரோக்ராம் ஓடிட்டே இருக்குது, நான் ஸ்டாப் பண்ணோன்னா இன்டரப்ட் கொடுத்தோன்னா ஸ்டாப் ஆகிடும். ரீஸ்டார்ட் பண்ணலாம் ஃபுல் ஒர்க் ஷீட்டையும், சேவ் பண்ணலாம், இல்லைனா ஒர்க் ஷீட்டை விட்டு க்விட் பண்ணிட்டு வெளில போகலாம். எல்லா செல்லையும் எவாலுவேட் பண்ணலாம். எல்லா அவுட்புட்டையும் ஹைட் பண்ணுறது, ஷோ பண்ணுறது, அதுக்கான கமெண்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது. எனக்கு இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் இதுக்கான இதை நான் சேவ் பண்ணி வைக்கணும், இது எதை பற்றி சொல்லுது அப்படின்றத நான் வந்து
எழுதி வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்த கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் போய் நம்ம டைப் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடிஷன் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து லேட்டக் கமெண்ட்ஸ்லாம் கூட ஒர்க் ஆகும். டாலருக்குள்ளே நீங்கள் என்ன டைப் பண்ணாலும் அது லேட்டக்கில் எடுத்துக்கும். ஸோ சேவ் சேஞ்சஸ் கொடுத்தீங்கன்னா இங்கே போல்டு பண்ணிக்கலாம், அடிஷன் வந்துடும். இப்போ எனக்கு இதுக்கு முன்னாடி வேறு செல் வேணும் அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணோம்னா ஒரு புது செல் மேலே வந்துடும். ஸோ நடுவில் கூட போய் நம்ம செல்லை ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய பேசிக்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா எப்படி வந்து ஒர்க் ஷீட்டை வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்லோட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒர்க் ஷீட்டை இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த ஒரு ஒர்க் ஷீட் வேணும், நான் அதை என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா நான் அந்த ஒர்க் ஷீட்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நான் டவுன்லோட் ஆல் ஆக்டிவ் அப்படின்னு கொடுத்தேன்னா அது வந்து என்னோடய டவுன்லோட்ஸில் போய் டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகும்போது எப்படி டவுன்லோட் ஆகும்னா ஜிப் ஃபைலாக தான் டவுன்லோட் ஆகும். அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோடனே சேஜ் மேத்தில் உள்ள ஒர்க் ஷீட்ஸ் எல்லாம் என்ன ஃபைல் நேமில் டவுன்லோட் ஆகும்னா டாட் SWS ஃபைல் நேமில் தான் டவுன்லோட் ஆகும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒர்க் ஷீட்டு. நான் இந்த ப்ரோக்ராமுக்காக பண்ணியிருக்க ஒர்க் ஷீட் வந்து சேஜ் மேத் சாப்டர் 0. ஏன் சாப்டர் 0 வச்சுருக்கேன்னா இது ஒரு ஜஸ்ட் ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன், அதனால சேஜ் மேத் சாப்டர் 0 வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன் அபவுட் சேஜ் மேத் பார்க்கலாம். சேஜ் நம்ம வந்து ஒரு பவர்ஃபுல் கால்குலேட்டராக யூஸ் பண்ணலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 நான் ஃபஸ்ட்டு இந்த அவுட்புட் எல்லாம் ஹைட் பண்ணிக்கிறேன். எப்படி ஹைட் பண்ணோம், ஆக்ஷனில் போயிட்டு ஹைட் ஆல் அவுட்புட். ஓகே ஹைட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 தெரிஞ்சுக்கணும்னா நான் ஸ்கொயர் ரூட்டுக்கான ஃபுல் ப்ரோக்ராம் எழுதணும்னு அவசியம் இல்லை. இப்போ SQRT ஆஃப் 4 டைப் பண்ணால் போதும். ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 என்னென்னு வந்துடும், 2 வந்துடும். இப்போ எனக்கு எதனா ஒரு கமெண்ட் இருக்குது, அந்த கமெண்ட் எதுக்கான கமெண்ட்னு எனக்கு தெரிலனா இந்த கொஷின் மார்க் அப்படின்னு போட்டேன், SQRT ஆஃப் கொஷின் மார்க் அப்படின்னு போட்டேன்னா கொடுத்துட்டு நான் எவாலுவேட் கொடுத்தேன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். இதுலேயே வந்து எனக்கு என்ன தெரிஞ்சிடும்னா அது எதுக்கான கமெண்ட்டு, அதுக்கான சம் எக்ஸாம்பிள்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கமெண்டுக்கான கோடு வேணும்னா கூட இந்த யூஆர்எல்ல காப்பி பண்ணி அதை நம்ம அட்ரஸ் பாரில் போய் போட்டோம்னா நமக்கு ஃபுல் ப்ரோக்ராமும் ஓப்பன் ஆகிடும். இது கொடுத்துட்டு என்டர் கொடுத்தோம்னா நமக்கு ஃபுல் ப்ரோக்ராமும் ஓப்பன் ஆகிடும். இப்படி இதுதான் அந்த SQRTக்கான ஃபுல் ப்ரோக்ராம். SQRT கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபுல் கோடு உள்ளது. ஸோ இதனால தான் சேஜ் மேத் வந்து ஓப்பன் சாஃப்ட்வேர்னு சொல்கிறோம். இப்போ நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கோம் ஏன் ஓப்பன் சாஃப்ட்வேர் அப்படின்றது. இது வந்து சைன் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான கோடு. சைன் ஆஃப் அந்த நம்பர் போட்டோம்னா சைன் ஆஃப் 3 இஸ் 0.70 சம்திங். காஸ் கண்டுபிடி காசேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் -4 வந்து 2i. ஓகே வந்துச்சு. வேரியபிள் வேரியபிள்னா என்னென்னா இட்ஸ் எ ஸ்பேஸ் இன் மெமரி யூஸ்ட் டு ஸ்டோர் அண்ட் ரிட்ரீவ் எ சர்டைன் பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன். வேரியபிளுக்கு எப்படி வேல்யூ அசைன் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். எஸ்ன்றது வேரியபிள், அந்த வேரியபிளுக்கு நான் 12 வேல்யூ அசைன் பண்ணும். ஜஸ்ட் எஸ் ஈக்குவல் டு 12 போட்டால் போதும். நெக்ஸ்ட் எஸ்ஸை கால் பண்ணோம்னா எனக்கு எஸ்ஸோட வேல்யூ என்னென்னு வரும், 12 வரும். இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எனக்கு நான் அதை எஸ்ஸுக்கு வேல்யூ மாற்றணும், நான் ரீஅசைன் பண்ணணும் அப்படின்னா எனக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்துல நான் திருப்பி எஸ்எஸ் ஈக்குவல் டு 34 அப்படின்னு போட்டால் அப்போதுலேருந்து எனக்கு எஸ்ஸோட வேல்யூ என்ன தான் வரும், 34 அப்படின்னு தான் வரும். ஸோ இப்போ மறுபடியும் எஸ் போட்டு கேட்டோம்னா எஸ் வந்து 34 தான் வரும். அந்த ஸ்டேஜ்லேருந்து நான் ஒன்ஸ் ரீசெட் அப்படின்ற கமெண்டை கொடுத்துட்டேன்னா எனக்கு நான் அசைன் பண்ண வேல்யூலாம் எல்லாமே போயிடும். இப்போ நான் எஸ்ஸை வந்து என்னன்னு கேட்டேன்னா அது எஸ்ஸுக்கு என்னன்னு தான் சொல்லும், நேம் இஸ் நாட் டிஃபைன். ஸோ அதுக்கப்புறம் எப்படி மல்டிபிள் வேரியபிள்ஸில் ஒரே கமெண்டில் எப்படி நம்ம அசைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கமா யூஸ் பண்ணி மல்டிபிள் வேரியபிளை ஒரே கமாண்டில் அசைன் பண்ணலாம். ஏ கமா பி ஈக்குவல் டு 1,2னா ஏக்கு 1 அசைன் பண்ணுறோம், பிக்கு 2 அசைன் பண்ணுறோம்னு அர்த்தம். ஸோ இங்கே ஏவோட வேல்யூ 1, பியோட வேல்யூ 2. இதே மாதிரி எவ்வளோ சீக்வன்ஸ் ஆஃப் வேரியபிள்ஸ் வேணாலும் நம்ம கமா யூஸ் பண்ணி அசைன் பண்ணலாம். இது வந்து ஒரு ஸ்மால் எக்ஸசைஸ். ஃபஸ்ட்டு ஏக்கு 1 அசைன் பண்ணியிருக்கோம், பி ஈக்குவல் டு ஏ, பி ஈக்குவல் டு 2, பிக்கு 2 அசைன் பண்ணியிருக்கோம். ஒரு நிமிஷம் திங்க் பண்ணுங்கள், வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் ஏ? இப்போ ஏ கால் பண்ணால் ஏக்கு என்ன வரும்? ஏ இதர் 1 ஆர் 2. பி ஈக்குவல் டு ஏன்னு இருக்கு. ஸோ ஏ 2 நினைக்கிறீங்களா இல்லை 1 நினைக்கிறீங்களா? ஆன்சர் இஸ் 1. ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு ஏக்கு 1 அசைன் பண்ணியிருக்கோம், அப்புறம் பிக்கு ஏவோட வேல்யூவை அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ பிக்கு செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் பிக்கு 1 அசைன் பண்ணியிருக்கோம், தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டில் பிக்கு 2 ரீஅசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஏவை வந்து நம்ம எங்கேயுமே ரீஅசைன் பண்ணலை, அதனால் ஏவோட வேல்யூ என்னன்னு தான் இருக்கும், 1 இருக்கும். வேரியபிள் டைப், இப்போ ஏக்கு நம்ம வந்து 1 வேல்யூ அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைப் என்ன? திஸ் இஸ் எ இன்டீஜர். ஸோ டைப் ஆஃப் ஏ இஸ் எ இன்டீஜர். ஏக்கு 5/3 அசைன் பண்ணால் அதோட டைப் என்ன? ரேஷனல் நம்பர். ஹலோ அப்படின்னு அசைன் பண்ணோன்னா அதோட டைப் ஸ்ட்ரிங், அதான் எஸ்டிஆர். இது வந்து லிஸ்ட்டு. ஸோ இப்போ டைப் ஆஃப் பி என்னன்னு வரும், லிஸ்ட்டுன்னு வரும். சிங்கிறது டப்பிள், ஸோ டைப்புன்னு கொடுத்தா டப்பிள்னு வரும். நெக்ஸ்ட் முக்கியமாக பார்க்க போகிறது ஸ்வாப்பிங் வேரியபிள்ஸ். ஸ்வாப்பிங் வேரியபிள்ஸ்னால் என்னென்னா, ஃபஸ்ட்டு பி கியூக்கு 6,8 அசைன் பண்ணுறோம், அதாவது பிக்கு 6 கியூக்கு 8 அசைன் பண்ணுறோம். நமக்கு என்ன வேணும்னா, இப்போது பிக்கு 8 கியூக்கு 6 வேணும். அதுக்கு சி ப்ரோக்ராமிங்கில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டம்மி வேரியபிள் எடுத்துக்குவோம். அந்த டம்மி வேரியபிளுக்கு ஃபஸ்ட்டு கியூவோட வேல்யூ அசைன் பண்ணுறோம், அப்புறம் கியூக்கு பியோட வேல்யூ அசைன் பண்ணுறோம், அப்புறம் பிக்கு அந்த டம்மி வேரியபிளோட வேல்யூ அசைன் பண்ணுறோம். ஸோ 3-line ப்ரோக்ராம் தேவைப்படுது. இப்படி பண்ணோன்னா நமக்கு என்ன வந்துடும், இந்த ப்ரோக்ராம்ல இருந்து ஆன்சர் பியோட கியூவோட வேல்யூ மாறிடும், 8-6 வந்துடும். ஆனால் சேஜ் மேத்தில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னா, இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் இருக்கு, இந்த 3-line கமெண்ட் தேவையில்ல, ஜஸ்ட் சிங்கிள் லைன்லேயே இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். டம்மி வேரியபிளே இங்கே தேவைப்படலை. ஸோ ஒரு வேரியபிளே இங்கே வந்து தேவைப்படலை. பி கியூக்கு ஈக்குவல் டு கியூபி, அதாவது பியோட வேல்யூ கியூக்கும் கியூவோட வேல்யூ பிக்கும் டைரெக்டாக அசைன் பண்ணலாம். இது ஒரு அட்வான்டேஜ். ஸோ நெக்ஸ்ட்டு பேசிக் மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் பார்க்கலாம். டபுள் ஸ்டார்னா எக்ஸ்போனண்ட். இது வந்து ஒரு பைத்தான் கோடு. சேஜ் பைத்தான் கோடெல்லாம் சேஜ்லேயும் ஒர்க் பண்ணும். இது வந்து சேஜோட கோடு, லேட்டக்ல யூஸ் பண்ணுற அதே பவர் சிம்பிள் தான். இந்த சிம்பிள் வந்து ரிமைண்டர், 10-3 டிவைட் பண்ணால் ரிமைண்டர் வந்து 1. இது வந்து குவாஷனுக்கு ஸ்லாஷு 5/2. எனக்கு வந்து ரேஷனல் நம்பராக வேணாம், எனக்கு இன்டீஜர் குவாஷன் மட்டும் வேணும் அப்படின்னா டபுள் ஸ்லாஷு. இப்போ தான் கண்டிஷன் ஆப்ரேட்டர், இந்த எக்ஸ்பிரஷன் ஈக்குவல் டு 10 அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஈக்குவல்ட்டுக்கு டபுள் ஈக்குவல் போடணும் கண்டிஷன் ஆப்ரேட்டரில் வரும்போது. ஸோ செக் பண்ணால் இது ட்ரூ ஆஃப் ஃபால்ஸா? இது ட்ரூ. நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்பிரஷனோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இதோட ரிமைண்டர் வந்து 2, இந்த வேல்யூ வந்து 3^9 × 4 36 + 2 = 38. கரெக்ட், எக்ஸாக்ட்லி. நெக்ஸ்ட் லிஸ்ட் பற்றி படிக்க போகிறோம். லிஸ்ட் இஸ் அ கலெக்ஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ். ஓகே, ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம், எல்லாம் என்னன்னு கால் பண்ணால் அந்த லிஸ்ட்டே வரும். லிஸ்ட்டில் இண்டெக்ஸிங் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, 0 ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டுன்றது 0th பிளேஸ், 0, 1, 2, 3 அப்படி ஸ்டார்ட் ஆகும். எல் ஆஃப் 0 2, எல் ஆஃப் 1 3, எல் ஆஃப் 2 5. இப்படி தான் இண்டெக்ஸிங் இருக்குது. ஓகே, அதே மாதிரி மைனஸ்லேயும் இண்டெக்ஸ் பண்ணலாம். எல் ஆஃப் -2 என்னென்னா, இங்கே 0 கவுண்ட் பண்ணோம் இல்லையா, மைனஸ் போடும்போது ரிவர்ஸ்லேருந்து -1 ஸ்டார்ட் பண்ணும், 0 ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, -1, -2. அப்போ எல் ஆஃப் -2 17 பார்க்கலாம். எல் ஆஃப் -2 17. லென்த் ஆஃப் த லிஸ்ட்டுங்கிறது நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் ஆன் த லிஸ்ட்டு. இட் இஸ், அந்த லிஸ்ட்டில் எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது? 8 எலமெண்ட்ஸ் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது? 5 எலமெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே ஸ்லைசிங் தி லிஸ்ட். இப்போ இந்த m-ன்ற ஒரு லிஸ்ட் இருக்கு. இந்த லிஸ்ட்ல இருந்து நான் சப் லிஸ்ட் எடுக்கணும், ஸ்லைஸ் பண்ணனும் லிஸ்ட்டை. அது எப்படி பண்றது அப்படினா, இப்போ எனக்கு இதுல இருந்து 0 3 4 இந்த சப் லிஸ்ட் மட்டும் வேணும் அப்படினா, இந்த 0 எலிமெண்ட் எங்க ஸ்டார்ட் ஆகுது, எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு? 0 1 2 செகண்ட் பிளேஸ்ல இருந்து 4 எங்க இருக்கு? 3 4 5 கொடுத்தாதான் 4 வரைக்கும் வரும். சோ 2 கோலன் 5 னு கொடுத்தா எனக்கு அந்த சப் லிஸ்ட் வந்துரும். எனக்கு அப்படி இல்லாம 0 ல இருந்து ஃபுல்ல கடைசி வரைக்கும் வேணும் அப்படினா லாஸ்ட்ல வந்து ஸ்பேஸ் கொடுத்துறணும். எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து 4 வரைக்கும் வேணும் அப்படினா ஸ்பேஸ் கோலன் 5 னு கொடுக்கணும். ரெண்டு சைடும் ஸ்பேஸ் மட்டும் கொடுத்தோம்னா ஃபுல் எம் ஏ வந்துரும். இன்டெக்ஸிங் அப்படினா, இப்போ நான் இன்டெக்ஸ் ஆஃப் 2 அப்படினா, இப்போ எனக்கு வந்து 2 வந்து எத்தனாவது இடத்துல எந்த பிளேஸ்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் அக்கரன்ஸ் ஆஃப் வேல்யூ. இப்போ 2 வந்து எனக்கு எந்த பிளேஸ்ல இருக்கு? 0th பிளேஸ்ல இருக்கு. 3 வந்து எந்த பிளேஸ்ல இருக்கு? 3 ஃபர்ஸ்ட் வந்தது வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. அதே மாதிரி ஒரு நம்பர் எத்தனை வாட்டி அக்கர் ஆயிருக்கு ஒரு லிஸ்ட்ல அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இப்போ 3 எத்தனை வாட்டி அக்கர் ஆயிருக்குன்னா 3 டைம்ஸ் அக்கர் ஆயிருக்கு. ஸோ அதுக்கான கமெண்ட் வந்து கவுண்ட். அது மாதிரி 14 எந்த பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, 14 எந்த பிளேஸ்ல இருக்குது இந்த லிஸ்ட்ல? 14 இல்லை, என்ன சொல்ல போகுது பார்க்கலாம். 14 இஸ் நாட் இன் லிஸ்ட். ஓகே, இப்போ ஒரு லிஸ்ட் சொல்றதுக்கு, இப்போ எனக்கு 1 ல இருந்து 10 வரைக்கும்னா நம்ம ஈஸியா டைப் பண்ணிடலாம். இப்போ எனக்கு 1 ல இருந்து 100 வரைக்கும் உள்ள நம்பர்ஸ் டைப் பண்ணனும்னா அது எவ்வளவு நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும்? அதுக்கு தான் என்ன பண்ண போதும்னா, 1.20 கொடுத்தா போதும். 20 வரைக்கும் எனக்கு டைப் பண்ணனும், 1.20 கொடுத்தா 20 வரைக்கும் உள்ள எலிமெண்ட்ஸ் எல்லாமே லிஸ்ட் பண்ணிடும். இப்போ இதுலேயே எனக்கு வந்து, சரி இது எதுக்கான கமெண்ட் கெஸ் பண்ணி பார்க்கலாம். இது ஜஸ்ட் 2,4,.20, அதாவது 2லேருந்து 20 வரைக்கும் உள்ள எலமெண்ட்ஸை லிஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி லிஸ்ட் பண்ணுறாங்க? இன்க்ரிமெண்ட் 2-2 கொடுக்குறாங்க, அதோட கமெண்ட் தான் இது. சிமிலர்லி 1-13 வரைக்கும் இன்க்ரிமெண்ட் 3-3 இருக்கு. நெக்ஸ்ட் இந்த லிஸ்ட்டை வந்து ஆர்டர் பண்ணி வைக்கிறதுக்கு ஆன கமெண்ட் .sort. ஸோ லிஸ்ட்டு ஆர்டர் பண்ணி வந்துடும். ஸோ ரிவர்ஸ் ஆர்டரில் பண்ணோன்னா ரிவர்ஸ் ஈக்குவல் டு ட்ரூன்னு கொடுத்தா போதும், ரிவர்ஸ் ஆர்டரில் லிஸ்ட் வந்துச்சு. இந்த லிஸ்ட்டே 2 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுறதுக்கு என்ன கமெண்ட்னா m*ட்ரூன்னு கொடுத்தா போதும். இப்போ எனக்கு ஒரு லிஸ்ட்டில் ஒரு பர்டிகுலர் எலமெண்ட் மட்டும் நான் விட்டுட்டு நான் அது தப்பாக என்ட்ரி பண்ணிட்டேன். இப்போ நான் அதை சேஞ்ச் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட் அந்த பிளேஸ் என்ன, இப்போ 1-ஐ நான் -1 சேஞ்ச் பண்ணணும்னா, 1 எந்த பிளேஸில் இருக்குது? L0 வேல்யூ தான் 1. அப்போ L0 நான் ரீஅசைன் பண்ணுறேன் -1. ரீஅசைன் எப்படி பண்ணும்? L0 ஈக்குவல் டு -1. இப்போ நீங்கள் லிஸ்ட்டை கால் பண்ணிங்கன்னா என்ன கொடுக்கும்? எல்லுங்கிறது அந்த இடத்துல நம்ம என்ட்ரி பண்ணது மாறிடுச்சு, -1, 2, 3, 4 ஆச்சு. இப்போ நான் இந்த லிஸ்ட்டில் ஒரு எலமெண்ட்டை ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஒரு எலமெண்ட்டு விட்டு போயிடுச்சு, அதை ஆட் பண்ணோன்னா ஜஸ்ட் .append(4) அப்படின்னு கொடுத்தா போதும், அந்த எலமெண்ட் வந்து ஆட் ஆகிடும். இப்போ 4 வந்து இந்த எல்ற லிஸ்ட்டோட ஆட் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு ஒரு எலமெண்ட் மட்டும் நான் ஆட் பண்ணக்கூடாது, நான் ஒரு லிஸ்ட்டே ஆட் பண்ணணும் அப்படின்னா .extend அந்த லிஸ்ட்டோட இந்த லிஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணேன் அப்படின்னா 1, 2, 10, 11, 12 எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு நிறைய லிஸ்ட் சீக்வன்ஸ் ஆஃப் 2-3 லிஸ்ட்டை நான் பண்ணணும், ஆட் பண்ணணும், n நம்பர் ஆஃப் லிஸ்ட்டை நான் ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நடுவில் ப்ளஸ் சிம்பிள் பண்ணால் போதும், அதையெல்லாம் ஆட் ஆகிடும். அடுத்து லிஸ்ட்லேருந்து ஒரு பர்டிகுலர் எலமெண்ட்டை மட்டும் நான் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அந்த 11-ஐ மட்டும் .remove11 கொடுத்தா போதும், அந்த எலமெண்ட் வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ 11 மட்டும் ரிமூவ் ஆகிடும், மற்ற எல்லா எலமெண்ட்டும் வருது. இப்போ நான் லிஸ்ட்டுக்கு 0-20 வரைக்கும் உள்ள நம்பர்ஸை லிஸ்ட் பண்ணு, 3-3 இன்க்ரிமெண்ட் கொடுனா அதுக்கு இந்த ரேஞ்ச் கமெண்ட் யூஸ் பண்ணால் போதும். ஸோ 0-18 அதுக்கு முன்னாடி, 0-20 அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துருக்கு, 3-3 இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு செட்ஸ் பற்றி பார்க்கலாம். செட்ஸில் இருக்க ஒரு பேசிக் கோட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் இருக்குது ஒய்னு, அதை எப்படி செட்டாக மாற்றுறது அப்படின்னா, செட் ஆஃப் ஒய்னு நம்ம போட்டோம்னா அது செட்டாக மாறிடும். இப்போ இந்த லிஸ்ட்டுக்கும் செட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா,
லிஸ்ட்டில் எலமெண்ட்ஸ் ரிப்பீட் ஆகும், ஆனால் செட்டில் எலமெண்ட்ஸ் ரிப்பீட் ஆகாது. இந்த லிஸ்டோட கார்டினாலிட்டி வந்து, லிஸ்டோட லென்த்து வந்து 3, 6, 9. ஆனால் இந்த செட்டோட கார்டினாலிட்டி எப்படி கேட்கலான்னா, ஏ டாட் கார்டினாலிட்டி ஸோ 5. ஏடிஏல இருக்கா? எஸ் ட்ரூ. ஸோ 10A-ல இருக்கா? 10A-ல இல்லை, ஸோ ஃபால்ஸ். ஏ பிங்கிற ஒரு செட்டு, சிங்கிற ஒரு செட்டு, அதோட யூனியன் இது ஆல்ரெடி ரன் பண்ணதுனால வருது. நீங்கள் இதை ரன் பண்ணாமல் இதை ரன் பண்ணோம்னா நமக்கு என்ன வரும், பி நாட் டிஃபைன்ட் அப்படின்னு வரும். ஸோ ஃபஸ்ட்டு இதை ரன் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் இதை ரன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இன்டர்செக்ஷன், அதே மாதிரி பி டாட் இன்டர்செக்ஷனும் போடலாம். செட் டிஃப்ரென்ஸும், செட் டிஃப்ரென்ஸ்க்கான கோட் வந்து டாட் டிஃப்ரென்ஸ். இப்போ ஏயோட எல்லா சப்செட்ஸும், அதாவது பவர் செட் ஆஃப் ஏ எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஏவோட எல்லா சப்செட்டும் கேட்கறதுக்கான கோட் வந்து டாட் சப்செட்ஸ். அதை வந்து ஒரு நேம் கொடுத்து, நேம் கொடுத்துட்டு அந்த அதை வந்து ஃபுல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணு அப்படின்னு சொன்னால் எல்லா சப்செட்டும் டிலிஸ்ட் ஆகிடும். இப்போ எனக்கு எல்லா சப்செட்டும் வேணாம், 2 கார்டினாலிட்டி உள்ள சப்செட்ஸ் மட்டும் போதும் அப்படின்னா, அந்த ஸ்பேஸ் உள்ள இடத்துல 2 கொடுத்தோன்னா 2 கார்டினாலிட்டி உள்ள சப்செட்ஸ் மட்டும் வரும். ஓகே, இதுதான் பவர் செட் கண்டுபிடிக்கிறதுக்கான கோட்ஸ். அடுத்து ப்ரோக்ராமிங் எப்படி பண்ணுறது, இதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம வந்து ப்ரோக்ராமிங் இஃப் ஃபார் யூஸ் பண்ணியே எல்லா ப்ரோக்ராமும், மோஸ்ட் ஆஃப் த ப்ரோக்ராம்ஸ் இதில் ட்ரை பண்ணியிருந்தோம். இங்கே வந்து சிம்பிள் ப்ரோக்ராம்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பர் வந்து ஈவன் நம்பரான்னு செக் பண்ணணும். அது வந்து ஈவன் நம்பராக இருந்ததுன்னா அதோட டிவைடட் n/2 டைப் பண்ண சொல்கிறாங்க, அவ்வளோதான் இந்த ப்ரோக்ராமு. இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இஃப் ஃபார்ம்லாம் நீங்கள் சீலே படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா சேஜில் எப்படி அதை யூஸ் பண்ணுறது அப்படின்றத, அதை எப்படி ரைட் பண்ணுறது சேஜில். ஒன்றும் இல்லை, அந்த கண்டிஷன்ஸ் அப்டேட் போட்டதுக்கப்புறமா கோலன் சிம்பிள் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கண்டிஷன்ஸ்க்கு அப்புறம் 4 ஸ்பேஸ், 1, 2, 3, 4 ஸ்பேஸ் வந்து தள்ளி தான் நம்ம வந்து டைப் பண்ணணும். இது ரெண்டும் தான் இந்த ப்ரோக்ராமிங் டூலில் இருக்க இம்பார்ட்டன்ட் 1. டேப் கீ நம்ம யூஸ் பண்ணலாம், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டேப் கீ வந்து 4 ஸ்பேஸ் தான் இருக்கா அப்படின்றது நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா சிஸ்டம்லேயும் அந்த மாதிரி இருக்காது, மோஸ்ட் ஆஃப் த சிஸ்டம்லையும் அப்படி இருக்கும். அது ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் டேப் கீ யூஸ் பண்ணலாம். எல்லா வாட்டியும் சேஜ் சேஜும் டைப் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த இஃப் கண்டிஷன்லாம் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால சேஜுன்றதை விட்டுட்டு சாதாரணமாக கமெண்ட் அடித்தாவே இதில் ஒர்க் ஆகும். சேஜின்னு அடித்து அடித்தாலும் ஒர்க் ஆகும், சேஜ் இல்லாமல் அடித்தாலும் ஒர்க் ஆகும். ஸோ சேம் ப்ரோக்ராம் தான். இது வந்து எல்ஸ் இஃப், எம்முக்கு 31 அசைன் பண்ணியிருக்காங்க, அது 3 டிவைட் ஆச்சுன்னா m/3 பிரிண்ட் பண்ண சொல்கிறாங்க. ரிமைண்டர் 1 வந்துச்சுன்னா m-1/3 பிரிண்ட் பண்ண சொல்கிறாங்க. அது ரிமைண்டர் 1 வரும் 31. ஸோ அதனால அது m-1/3 பிரிண்ட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் வந்து வைல் லூப்பு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன இது எதுக்கான ப்ரோக்ராம்னா, 0-4 வரைக்கும் உள்ள நம்பர்ஸோட ஸ்கொயர்ஸை பிரிண்ட் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு ஐக்கு 0 அசைன் பண்ணிக்கிறோம், கண்டிஷன் செக் பண்ணுறோம், ஐ லெஸ் தென் 5 இருக்கான்னு. சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா பிரிண்ட் ஐ ஸ்கொயர், அப்புறம் ஐ இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும். ஸோ சேம் ப்ரோக்ராம் தான், சீல உள்ள மாதிரியே தான். இங்கே எழுதுகிற அந்த ரைட்டிங் மட்டும்தான் வித்தியாசம். இந்த கோலனும் 4 ஸ்பேஸ் தள்ளி இன்டென்ட், இந்த இன்டென்ட் ரொம்ப முக்கியம் சேஜில். இதனால் இது இன்டென்ட் தப்பாச்சுன்னா ப்ரோக்ராம் ரன் ஆகாது, எரர் காமிக்கும், இன்டென்டேஷன் எரர் வரும். அடுத்து ஃபார் லூப் எப்படி யூஸ் பண்ணலான்றது, சேம் ப்ரோக்ராம் தான், 0-4 வரைக்கும் உள்ள நம்பர்ஸை ஸ்கொயர் பண்ணுறது. இதில் ரெண்டு விதமாக பண்ணியிருக்காங்க, க்ளோஸ்டு 0.4 லிஸ்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க, இல்லை அந்த ரேஞ்சை யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இது எதுக்கான ப்ரோக்ராம் அப்படின்னா, ஆயிலர் பை ஃபங்க்ஷன் கண்டுபிடிக்கிறது. இப்போ ஏக்கு 15 அசைன் பண்ணுறாங்க, பை ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும்னா, பை ஆஃப் ஏன்னா என்னென்னா ஏவோட கம்மியாக, 15 கம்மியாக இருக்கிற நம்பர்ஸ், 1-15 வரைக்கும் உள்ள நம்பர்ஸில் எந்த நம்பர்ஸ்னால் ஜிசிடி வித் ஏ வந்து 1 வருது அப்படின்ற செக் பண்ணி அந்த நம்பரெல்லாம் நம்ம பிரிண்ட் பண்ணுறோம். அந்த நம்பரெல்லாம் ஒரு லிஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கிட்டு அந்த லிஸ்ட்டோட லென்த் கண்டுபிடிச்சோன்னா அதுதான் பை ஆஃப் ஏ. இது ஃபார் லூப் யூஸ் பண்ணி அதுக்கான ப்ரோக்ராம் எழுதியிருக்கோம். இப்போ பை ஆஃப் 15 என்ன வரப்போகுது, சரி 8,
எந்தெந்த நம்பர்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்றதும் வருது. இதுக்கு எனக்கு ஃபார் லூப் எழுதி நம்ம இந்த பை ஆஃப் 15 கண்டுபிடிக்கணும்னு இல்லை, ஆயிலர் பை ஆஃப் ஏ அப்படின்னு போட்டாவே போதும். இதுதான் சேஜில் உள்ள மெயின் அட்வான்டேஜ், இதுவே 8 சொல்லிடும். ஸோ ஆல்ரெடி இதுக்கான கோடை ஆல்ரெடி எழுதியிருக்காங்க, அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதும். அதனால தான் இது ஓப்பன் சாஃப்ட்வேர். நெக்ஸ்ட் வந்து ஃபார் லூப்பை சிங்கிள் லைன்லேயும் எழுதலாம், இது அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். இந்த சேம் ஆயிலர் பை ஃபங்க்ஷன் அது அந்த லிஸ்ட்டை வந்து எப்படி சிங்கிள் லைனில் எழுதியிருக்காங்க பாருங்கள். அந்த ஃபார் லூப்பை அதாவது என்னென்னா 1 to 19 வரைக்கும் உள்ள நம்பர்ஸ்க்கு எதுக்கெலாம் ஜிசிடி 20 வருதோ, இது வந்து பை ஆஃப் 20 கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நம்பர்ஸ் எல்லாம் நான் ஒரு லிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதான் இதுக்கான ப்ரோக்ராமு, இதுதான் அந்த லிஸ்ட்டு. இப்போ இந்த லிஸ்ட்டில் உள்ள நம்பர்லாம் ஒன்றுனா செக் பண்ணுறோம், ப்ரைமாக இருந்தால் ப்ரைம்னு அடிக்கிறோம், ப்ரைம் இல்லைனா நாட் ப்ரைம்னு டைப் பண்ணணும். அதுதான் அதுக்கான கமெண்ட், இஃப் ப்ரைம் எக்ஸ் வந்து ப்ரைமாக இருந்தால் ப்ரைம் இல்லைனா நாட் ப்ரைம். இஃப் கண்டிஷனையும் இஃப்எல்ஸையும் சிங்கிள் லைனில் பண்ணலாம். இது எல்லா ஒரு நம்பராக செக் பண்ணுவோம், 1 இஸ் நாட் அ ப்ரைம் ஸோ நாட் ப்ரைம் நடிச்சிருக்கு, 3 ப்ரைம், 7 ப்ரைம். இது வந்து யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன். இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் ஒய்ன்ற ஃபங்க்ஷன் நம்மளே டிஃபைன் பண்ணுறோம் லோக்கலாக, அது என்ன வேல்யூ நமக்கு ரிட்டர்ன் பண்ண போகுதுன்னா எக்ஸ் ஒய்யும் மல்டிப்ளை பண்ணி நமக்கு கொடுக்க போகுது. இப்போ நான் ஜி ஆஃப் 4.5 அப்படின்னு கால் பண்ணேன்னா ஃபங்க்ஷனை, அதுக்கு என்ன கொடுக்கும், எனக்கு 4 ஃபைவும் மல்டிப்ளை பண்ணி 20 கொடுக்கும். அதே மாதிரி 10 2 கொடுத்தாலும் 20 கொடுக்க போகுது. நெக்ஸ்ட் நம்ம சிம்பாலிக் மேத்தமெட்டிக்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம எப்படி ஒரு வேரியபிளை டிக்ளேர் பண்ணுறது, இப்போ இங்கே ஒய்ன்ற வேரியபிளை டிக்ளேர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வேரியபிள் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோன்னா ஒரு ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணுறோம். EQN இஸ் நாட் அ ஈக்குவேஷன், இட்ஸ் பாலினாமியல், ஒய் மைனஸ் 1 த ஹோல் ஸ்கொயர். இதோட டைப் என்னென்னா டைப் ஆஃப் ஒய், இந்த வேரியபிள் ஒய்ங்கிறது என்ன, இட்ஸ் ஜஸ்ட் அ எக்ஸ்பிரஷன். இப்போ நான் அந்த பாலினாமியலில் போயிட்டு ஒய்க்கு 5 சப்ஸ்டியூட் பண்ணோன்னா எனக்கு யூகியனோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறோம். அது சப்ஸ்டியூஷனுக்கு என்ன ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணும், டாட் சப்ஸ்டியூட் ஒய் ∬ 5 அப்படின்னு போகணும். 5 - 1 = 4 2 = 16. சரி, ஒரே கமாண்ட்லயே நம்ம வந்து எத்தனை வேரியபிள் வேணாலும் டிக்ளேர் பண்ணிக்கலாம், எல்லாமே கமா போட்டு டிக்ளேர் பண்ணணும். இது வந்து ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு பவர் எஃப், எஃப் பவர் எஃப் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அது ஜீன் பேர் வச்சு ஜியை கால் பண்ணால் இப்படி வரும். இது இன்னும் ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணி இல்லை இல்லையா, அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு டாட் எக்ஸ்பேண்ட் அப்படின்னு போட்டோம்னா அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இது இன்னொரு ஃபங்க்ஷன், இது வந்து லேட்டக்கில் டைப் பண்ணிக்கிறேன் சொன்னேன் இல்லையா, எல்லா கமெண்ட்ஸையும் லேட்டக்கில் டைப் பண்ணலான்னு. இது எப்படி வந்துச்சுன்னா நம்ம அதை வந்து லேட்டக்கில் டைப் பண்ணியிருக்கோம், அதனால இது எப்படி இருக்குது, டாலருக்குள்ளே டைப் பண்ணுறது எல்லாமே லேட்டக்கில் வந்துடும். டைப் பண்ணிட்டு சேவ் சேஞ்ச் கொடுத்தோம்னா அதுக்கான கமெண்ட் வந்துச்சு, அதுக்கான கோட் வந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம எஃப் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு டிரைவேட்டிவ் எப்படி கண்டுபிடிக்கிறது, வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸில் டிரைவேட்டிவ் அந்த எஃப்க்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு. இப்போ ஒரு ஈக்குவல் இதில் ஒரு பாலினாமியல் கொடுத்துருக்காங்க, இதுக்கு வந்து இந்த ஒரு ஜி ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 0 சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஒரு சிங்கிள் ஈக்குவேஷன் டிகிரி 2 உள்ள ஈக்குவேஷன், அதாவது ஏஎக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டிஎக்ஸ் பிளஸ் சின்ற ஃபார்மேட்டில் உள்ள ஈக்குவேஷன். இது எக்ஸோட சொல்யூஷன், 2 சொல்யூஷன் இருக்கும், மைனஸ் பி பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் மைனஸ் 4ac/2a. ஸோ எக்ஸுக்கு 2 வேல்யூஸ் இருக்கு. இப்போ சிஸ்டம், இப்போ ஒரே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருந்தாங்க, இப்போ சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் கொடுத்துருந்தா நமக்கு சால்வ் பண்ணுற மெத்தட் என்ன, மேட்ரிக்ஸில் சால்வ் பண்ணலாம். ஓகே, அந்த சிஸ்டம் எப்படி ரைட் பண்ணிக்கிறோம், ஃபஸ்ட்டு மேட்ரிக்ஸை ஏ எழுதிக்கிறோம், பி மேட்ரிக்ஸை எழுதிக்கிறோம். இந்த பி மேட்ரிக்ஸ், இந்த பி மேட்ரிக்ஸ் கிடையாது, இங்கே வந்து பியோட டிரான்ஸ்போஸ் தான் இது. ஸோ இது எப்படி சால்வ் பண்ணணும், ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி அப்படின்னா எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஆன்சர் என்னென்னா ஏ டாட் சால்வ் ரைட் ஆஃப் பி டாட் டிரான்ஸ்போஸ். இந்த டாட் சால்வ் ரைட்டுக்கு பதிலாக நம்ம ஸ்லாஷும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டைரெக்டாக சால்வ் அப்படின்னு கொடுத்தாவே போதும். நம்ம எப்படி சால்வ்னு சிங்கிள் ஈக்குவேஷன் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி சால்வ்னு 3 சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷனையும் கமா கொடுத்து போட்டால் போதும், அதுக்கான ஆன்சர் வந்துடும்.
எல்லா இடத்துலையும் பாருங்கள் சேம் ஆன்சர்ஸ். மேட்ரிக்ஸை யூஸ் பண்ணியும் சால்வ் பண்ணலாம், ஜஸ்ட்டு காமா கொடுத்து செப்பரேட் பண்ணியும் சால்வ்னு கொடுத்தாலும் சால்வ் ஆகிடும். எக்ஸ் ஒய் இன்செட்டோட வேல்யூ இன்டெக்ரேட். நம்ம எஃப்ன்ற ஒரு ஃபங்க்ஷன் டிஃபைன் எஃப்ன்ற இங்கே ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணுறோம், அந்த ஃபங்க்ஷனை எப்படி இன்டெக்ரேட் பண்ணுறது அதுக்கான கோட் இது. இது வந்து லிமிட் கொடுத்து 0 to 1 லிமிட் கொடுத்து எக்ஸுக்கு இன்டெக்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க, இதை பார்ஷியல் ஃப்ராக்ஷன் பண்ணி எழுதணும், அதுக்கான கோட் வந்து டாட் பார்ஷியல் ஃப்ராக்ஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இம்பார்ட்டன்ட் 2D பிளாட்டிங். இது எல்லாமே ஒரு ஸ்மால் இன்ட்ரோ தான். இது எல்லாத்த பற்றியும் ஒரு ஒரு புக் இருக்குது, தனித்தனியாக ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் மேனுவல் இருக்குது. 2D பிளாட்டிங்க்குலாம் 300 பேஜுக்கு மேலே வெறும் கோட் மட்டுமே கொண்ட புக்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்களே ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கணும். அதுக்கு முக்கியமாக தேவை நீங்கள் சேஜ் மேத் சாஃப்ட்வேரை உங்களோட லேப்டாப்பில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இது ஹையர் லெவல் ரிசர்ச் போகும்போதும் டீச்சிங்க்கு போகும்போதும் சேஜ் மேத் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, எக்ஸ் ஸ்கொயர்ன்ற கர்வை எப்படி பிளாட் பண்ணுறது? எக்ஸுக்கு 0 to 5 வேல்யூ கொடுத்துருக்காங்க, ரேஞ்ச் கொடுக்குறோம். எக்ஸோட ரேஞ்ச் வந்து 0 to 5. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு என்ன ஆகும்? எக்ஸ் ஆக்சிஸில் 0 to 5. அப்போ ஒய் ஆக்சிஸில் என்ன வரும்? 0 to 25. அப்படிதான் இருக்கு பாருங்க, 0 to 5 வரைக்கும் போகுது. ஸோ எக்ஸ் ஸ்கொயர்டுன்ற கர்வ் இப்படி தான் இருக்கும், 0 to 25 ஒய் ஆக்சிஸ்க்கு வருது. நெக்ஸ்ட்டு நம்ம பிளாட் பண்ணது எப்படி சேவ் பண்ணுறோம்? அந்த பிளாட்டுக்கு ஒரு பின்னு ஒரு நேம் கொடுத்துருக்கோம், பி டாட் சேவ் ஃபிகர் டாட் பிடிஎஃப்னு கொடுத்தா எனக்கு பிடிஎஃபாக அது சேவ் ஆகிடும். இப்போ இதை போய் நம்ம கிளிக் பண்ணோன்னா நமக்கு இப்படி ஃபைல் ஓப்பன் ஆகும். இதை டவுன்லோட் கொடுத்து நம்மளோட டவுன்லோட்ஸில் போயிட்டு இதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம இனிமேல் படம் வரையிறதுலாம் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு எதுக்குனாலும் படம் வரைகிறது ரொம்ப ஈஸி. சேஜ் மேத்திலே ஈஸியாக படம் வரையலாம், ஜஸ்ட்டு கமெண்ட் மட்டும் எழுதினா போதும். இது எதுக்குன்னா 2 பிளாட்ஸை ஒரே கிராஃபில் பிளாட் பண்ணுறோம். ஃபஸ்ட் ஒன் என்னென்னா சர்க்கிள், சர்க்கிளுக்கு சென்டர் தேவை, 1 1 சென்டர் 1 ரேடியஸில். இன்னொரு கர்வ் என்னென்னா ஏற்கனவே பண்ணது எக்ஸோடது, அங்கே ஏற்கனவே எக்ஸ்பயர் பண்ணோம், இப்போ எக்ஸோட கிராஃபை பிளாட் பண்ணுறோம், 0 to 5 ரேஞ்சு. ரெண்டு கர்வையும் பிளாட் பண்ணுறதுக்கு நடுவில் எப்படி ரெண்டு லிஸ்ட்டை ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம ப்ளஸ் போட்டோமோ, ஒரே கிராஃபில் ரெண்டுத்தையும் பிளாட் பண்ணுறதுக்கு அதே ப்ளஸ் சிம்பிள் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், சர்க்கிள் வந்துச்சா, அண்ட் இது வந்து எக்ஸோட பிளாட். ஓகே, இப்போ இந்த ஃபிகர் சைஸ் வந்து ரொம்ப லார்ஜாக இருக்குது, டிஃபால்ட் சைஸ் வந்து 8, ஃபிகர் சைஸ் 4 நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்மால் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஃபிக்ஸ் சைஸ் ஈக்குவல் டு 4 அப்படின்ற கமாண்டை யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரு ஃபிகரோட சைஸ் வந்து ஸ்மாலாக வரும். இது விசிபிளாக இருக்கா? 0 to 5. ஏன்னா எனக்கு எக்ஸ் ஆக்சிஸில் 0 to 5ஸ்னால் எனக்கு ஒய் ஈக்குவல் டு எக்ஸே தான், அதனால் இங்கேயும் ஒய் ஆக்சிஸ்லேயும் எனக்கு 0 to 5 தான் வரும். நெக்ஸ்ட் வந்து இங்கே நான் என்ன பிளாட் பண்ண சொல்கிறேன், 480 to 500 வரைக்கும் பிளாட் பண்ண சொல்கிறேன். அப்போ எக்ஸ் ஆக்சிஸில் எனக்கு என்ன வரப்போகுது? 480 to 500, ஒய் ஆக்சிஸில் 480 to 500. இங்கே ஃபிகர் சைஸ் 5 கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ் ஆக்சிஸில் 300 to 500, அப்போ ஒய் ஆக்சிஸில் 300 to 500. இங்கே ரேஞ்ச் அதிகமாக இருக்கிறதுனால ஒய் ஆக்சிஸில் உள்ள வேல்யூஸ்லாம் எப்படி வருது பாருங்கள், சயின்டிஃபிக் ஸ்கேலில் மாறிடுச்சு. அடுத்து டிக்ஸ் அப்படின்றது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ எனக்கு எக்ஸ் ஆக்சிஸில் இந்த ஸ்கேலை வந்து இந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னா 300, 350, 50, 50 இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. அந்த பாயிண்ட் மார்க் பண்ணுற இடம் டிக்ஸ்னால் எனக்கு 100 பண்ணி கொடு அப்படின்னா டிக்ஸ் அப்படின்றது யூஸ் பண்ணணும். இது எக்ஸ் ஆக்சிஸ்க்கு, ஒய் ஆக்சிஸ்க்கு 50,000 ரேஞ்சில் இது கொடுக்கல. சம் எனக்கு எக்ஸ் ஆக்சிஸ்க்கு வேணாம், ஒய் ஆக்சிஸ்க்கு மட்டும் போனேன், என்னன்னு கொடுத்துட்டு இப்படி கொடுத்தா போதும். எக்ஸ் ஆக்சிஸில் நார்மலாக இருந்த 50 தான் இருக்குது. அடுத்து கலர். இப்போ நம்ம ரெண்டு பிளாட்டை ஒரே கிராஃப்லேயே போட்டோம், இப்போ அது நமக்கு வித்தியாசமே தெரியல. சர்க்கிளும் ப்ளூ கலரில் இருக்குது, அந்த லைனும் ப்ளூ கலரில் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து நான் இப்போ என்ன பண்ணலாம், இப்போ காஸ் எக்ஸ் நான் போடுறேன், ஃபஸ்ட்டு பிளாட்டு ஜீனு, இன்னொரு பிளாட் வந்து பி, அது வந்து ஒரு பாலிகன். காஸ் எக்ஸுக்கு நான் க்ரீன் கலர் கொடுத்துருக்கேன், கலர் ஈக்குவல் டு க்ரீன்.
அதே மாதிரி பாலிகனுக்கு ரெட் கலர் கலர் ஈக்குவல் டு ரெட்னு கொடுத்தேன். பாலிகன் வந்து இந்த மூணு பாயிண்ட்டையும் வச்சு பாலிகன் வரையலாம். திக்னஸ் எனக்கு நான் காஸ் எக்ஸோட கிராஃபோட திக்னஸ் வந்து எனக்கு பை இருக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டேன்னா இதில் வந்து டைட்டிலும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். டைட்டில் ஈக்குவல் டு ஃப்ளாட். இது பாலிகன் ரெட் கலரில் வந்திருக்கு. காஸ் எக்ஸ் வந்து திக்னஸ் ஃபைவோட க்ரீன் கலரில் வந்திருக்கு. இது அதுக்கான கமெண்ட்ஸ் தான். இப்போ நம்ம கிராஃப்லேயே நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா டெக்ஸ்ட் யூஸ் பண்ணலாம். அந்த டெக்ஸ்ட்டை வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணுறது? இப்போ இந்த பாயிண்ட்டில் எக்ஸுக்கு 1.5, ஒய்க்கு 0.5, அதாவது எக்ஸ் கமா ஒய் 1.5, 0.25 அப்படின்ற பிளேஸில் எப்பல் அப்படின்ற டெக்ஸ்ட் வந்து ஆட் ஆகும். இப்போ ஒரு பிளாட் வந்துருக்கும். இந்த பிளாட்டில் ஒய் எங்கே ஆட் ஆயிருக்கு? 0.4ல ஒய் ஆக்சிஸில், 0.9ல இந்த இடத்துல ஒய் ஆக்சிஸ் அப்படின்றது வந்துருக்கு. இதுதான் டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுறது. இப்போ ரீசெட் கமாண்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். எல்லாத்தையும் ரீசெட் பண்ணிடலாம். இப்போ நம்ம டைட்டில் ஆட் பண்ணோம் இல்லையா, அதோட பொசிஷன் எந்த இடத்துல அந்த டைட்டில் வரணும் அப்படின்றதுக்கான கமாண்ட் இது. ஓகே, டைட்டில் வந்து இந்த இடத்துல வந்துருக்கு. நெக்ஸ்ட் சர்க்கிள் வரைய போகிறோம். ரெண்டு பிளாட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஆட் பண்ணோம். ஆனால் இங்கே வந்து நம்ம ரெண்டு பிளாட் பண்ணல, எவ்வளோ பிளாட் பண்ண போகிறோம்னு பாருங்கள். சர்க்கிள் சென்டர் வந்து ஐ கமா ஜீரோ, ரேடியஸ் வந்து ஐஏ. இந்த ப்ரோக்ராம் இந்த எதுக்கான கமெண்ட்னு சொல்கிறேன். ஆனால் இங்கே ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கோம். ரேஞ்ச் என்னென்னா ஐக்கு இந்த வேல்யூஸ்லாம் எடுப்போம். ஜஸ்ட்டு 10.90 கிடையாது, 10.9.9, 0.1.1 இன்க்ரிமெண்ட் ஆகுது. ஸோ இந்த ஹியூன்றது இந்த கிராஃபிக்ஸ்க்கான இது. இது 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 எதுக்குன்னு தெரியல அப்படின்னா கொஷின் மார்க் போட்டு பார்க்க சொல்லியிருக்கோம். போட்டோன்னா இது எதுக்கு அந்த பிளாட்டில் கிராஃபிக்ஸ் ஆட் பண்ணுறதுக்கான கலர் ஆட் பண்ணுறதுக்கான ஒரு கமெண்ட் அது. இப்போ இதை எவாலுவேட் பண்ணால் எப்படி வரும்னா சீதீங்க 10.0ன்றது சென்ட்ரு, இதில் 10 ரேடியஸில் ஃபஸ்ட்டு சர்க்கிள், அதுக்கப்புறம் 9.9.0ன்றது சென்டர், ரேடியஸ் 9.9ல செகண்ட் சர்க்கிள். ஸோ இந்த சர்க்கிள் எதை நோக்கி போகுது? கடைசியில் ஐக்கு 0 வேல்யூ எடுக்கும் போது 0.0ங்கிறது சென்டர், ரேடியஸ் என்ன? 0. அப்போ அது ஒரு பாயிண்ட்டில் போய் நின்றோம். ஸோ இது கிராஃபிக்ஸ் ஆட் பண்ணுறதுக்காக அந்த அடிஷ்னல் கமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாலிகன், நிறைய பாலிகன் வரையிறது. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம கலர்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, எந்த கிராஃப் எந்த கலரில் இருக்குதுன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஸோ இப்போ இங்கே மூணு பிளாட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் நம்ம லேபிள் எப்படி பண்ணுறது, அதுக்கு தான் லெஜண்ட் லேபிள் அப்படின்றத கமாண்டை யூஸ் பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணால் எப்படி வரும்னா, இப்போ சைன் எக்ஸ் பை எக்ஸை ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். அது இங்கே நமக்கு தெரிஞ்சுப்பாருங்க, நம்ம அங்கே போய் பார்க்க தேவையில்லை, கிராஃபை பார்த்தாவே தெரிஞ்சிடும். ப்ளூ கலரில் இருக்கிறது சைன் எக்ஸ் பை எக்ஸோட கர்வ், ரெட் கலரில் இருக்கிறது எக்ஸ் ஸ்டார் காஸ் எக்ஸோடது, க்ரீன் கலரில் இருக்கிறது டேன் எக்ஸோடது. இப்போ நம்ம இதை சேவ் பண்ணி வேற எங்கேயாவது பிளாட் பண்ணணும்னா கூட ஜஸ்ட்டு ஃபிகர்லேருந்தே எந்த கலரில் இருக்கிறது எதுன்றத நம்ம லேபிள் பண்ணி பார்த்துக்கலாம். லேபிள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான். நெக்ஸ்ட் இன்டராக்டிவ் பிளாட்ஸ். இப்போ நம்ம நம்பர் ஆஃப் பிளாட்ஸை வந்து இங்கே ஃபங்க்ஷன்ஸாக எடுத்துகிட்டு சைன் எக்ஸ் எக்ஸு எல்லாத்தையும் ஒன்றா பிளாட் பண்ணிவிட்டு நமக்கு எப்படி வரப்போகுதுன்னா இன்புட்டில் போயிட்டு அவுட்புட்டில் போயிட்டு அவுட்புட்டில் போய் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ்க்கான பிளாட். இப்போ நான் இங்கே போயிட்டு அவுட்புட்டில் நான் கொடுத்தேன் இங்கே, நான் இங்கே கொடுத்தேன் இல்லையா, இந்த எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடும். இதுலேருந்து நம்ம எந்த ஃபங்க்ஷன் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கொயர் ரூட்டுக்கு பதிலாக எனக்கு எக்ஸ் ஸ்கொயர் கிராஃப் கொடுன்னு அவுட்புட்டில் போய் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். அந்த பிளாட்டே நம்மளோட இன்ட்ராக்ட் பண்ணுது, அதனால தான் இது இன்ட்ராக்டிவ் பிளாட். ஸோ இதை நீங்கள் சேவ் பண்ணிங்கனாலும் எங்கே போய் இதை இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எக்ஸ் கியூப்க்கான ஃபங்க்ஷனாக மாறிடுச்சு. இப்போ நம்ம அங்கே போய் ஃபங்க்ஷன் அடிக்கிறதுக்கு பதிலாக ஜஸ்ட்டு எல்லா ஃபங்க்ஷனையும் நம்ம சொல்கிறதுக்கு பதிலாக எஃப் ஜி ஹெச் அப்படின்னு கொடுத்துட்டு நேம் மட்டும் கொடுத்துட்டு இங்கே போய் அதோட வேல்யூ சேஞ்ச் பண்ணோம்னா நமக்கு கிராஃப் சேஞ்ச் ஆகிடும்.
next நாம் பார்க்க போறது 3D plot so 3 dimension space ல first x square y square ஆ plot பண்றோம் just plot இன் மட்டும் கொடுத்தா என்ன answer வருதுன்னு பார்க்கலாம் என்ன சொல்லுது interactive 3D plot sage notebook ல நம்மளால வர்க் பண்ண முடியாது அப்படி சொல்லுது அத நம்ம பார்க்கிறதுக்கு நம்ம என்னென்ன command யூஸ் பண்ணனுமா இந்த மாதிரி viewer equal to techyan அப்படிங்கற command நம்ம யூஸ் பண்ணா நம்மளால view பண்ண முடியும் so இப்போ 3D plot 3D கொடுத்துட்டு p dot show viewer equal to techyan அப்படி கொடுத்தா இதெல்லாம் color கான additional commands நமக்கு 3D plot வந்துருச்சு இப்போ அந்த கலர்லாம் இல்லாம இந்த கலர் கான கமெண்ட்லாம் கொடுத்தோம்ல அதெல்லாம் எடுத்துட்டா just ब्लू कलर ला हो इधर कॉस का ना फंक्शन कॉस ऑफ स्क्वायर रूट ऑफ एक्स स्क्वायर वाई स्क्वायर इधर शॉर्ट पेज बाकी है इधर सेंटर ला साइन फंक्शन पूरा मुझे उल्लाद इधर जीरो जीरो ला पोदे सो इत वो स्माल इनिशियेटिव फार सेज मैथ सेज मैथ टापिक नया विषय ना ये मारे ग्राफ थियरी थाउजेंड पेज कमेंट मटमें सो इत रिसर्च टीचिंग इन मैथ्स रोम यूस्फुला डनलोड पड़ी इंस्टॉल पड़ेंगे सेज मैथ वो शेर पड़ान चांस कोदर मुहिदीन कालेज आर्गनेसिया ना वन अगेन थैंक पड़ी करें என்னோட இமெயில் ஐடி வந்து mathlakshmi@gmail.com ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா இதுல நீங்க தாராளமா கேட்கலாம் Thank you for the opportunity